வணக்கங்க, நான் உங்கள் மோகன்குமார் பேசுகிறேன். மோகன்குமார் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸோட சேர்மன். இன்றைக்கி ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் செக்லிஸ்ட் இருக்குது. ஸோ ஒரு ரா லேண்ட் இருந்தால் அந்த ரா லேண்டில் என்னெல்லாம் பண்ண முடியும், ஸோ அதில் டிசைன் ஐடியாஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் என்ன பர்பஸ்க்கு ஒரு வீடு கட்ட போகிறீங்க, இல்லை என்ன பில்டிங் கட்ட போகிறீங்க அப்படிங்கிறது தெரியாமல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை அங்கே கேல்குலேட்டே பண்ண முடியாது. ஸோ ப்ரிலிமினரியான விஷயம், உங்களுக்கு பர்பஸ் ஆஃப் த ஹவுஸ் என்ன, ஸோ இதை என்ன மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் என்ன டைப் ஆஃப் பில்டிங் கட்ட போகிறீங்க. ஸோ அது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் பில்டிங்காக இருக்கலாம், இல்லை நார்மலான கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ரெண்டல் பர்பஸ்க்காக விட போகிறீங்க, ஒரு ஃப்ளோர் வந்து ரெண்டலுக்காகவும் இன்னொரு ஃப்ளோர் வந்து நீங்கள் ஓன் யூஸ்க்காக வச்சுருக்கலாம். அப்படி இல்லைனா ரெண்டல் கம் டியூப்ளெக்ஸ் பில்டிங். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நீங்கள் ரெண்டல் விட்டுட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் அண்ட் செகண்ட் ஃப்ளோர் நீங்கள் டியூப்ளெக்ஸாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரை டியூப்ளெக்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு செகண்ட் ஃப்ளோர் வந்து நீங்கள் ரெண்டல் பர்பஸ்க்கு விடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி சுற்றி வந்து கொஞ்சம் இடம் வேணும், அதுக்கப்புறம் ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் தேவைப்படும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். அந்த உங்களோட ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் வீடை கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ உங்கள் காஸ்ட் எவ்வளோன்னு தெரியறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீடை டிசைன் பண்ணணும். இப்போ நீங்கள் வீடை டிசைன் பண்ணும்போது ஒரு குவாலிஃபைடு ஆர்கிடெக்ட், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு ஆர்கிடெக்டுகள் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த லேண்டில் என்னென்ன மாதிரிலாம் வீடு கட்டலாம், வாஸ்துப்படி வந்து எப்படி வந்து ஃபேஸிங் வைக்கலாம் அப்படிங்கிற கைடன்ஸ் கன்சல்டேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டிசைன் போட்ட உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே நமக்கு வந்து ஒரு ஹால் இருந்தால் நல்லாயிருக்கும், ஹாலில் வந்து டைனிங் வந்து சேர்ந்து இருந்தால் நல்லாயிருக்கும், இவ்வளோ பெரிய பெட்ரூம் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படியே உங்களோட இமேஜினேஷன் பில்டப் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்கள் பெட்ரூமில் ஷெல்ஃப் தேவைப்படும், இந்த இடத்துல எனக்கு ஷெல்ஃப் கொடுத்துருங்க. ஸோ இந்த ஷெல்ஃபுக்கு வந்தவொடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க, அங்கே வந்து இந்த ஷெல்ஃபுக்கு ஒரு வுட் ஒர்க் பண்ணலான்னு நினைப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல எனக்கு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் தேவைப்படும். அதுக்கப்புறம் உங்களோட எக்ஸிஸ்டிங்காக நீங்கள் இருக்கிற வீட்டுக்கும் இப்போ இருக்கிற வீட்டுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்க, அங்கே என்னென்னலாம் பொருள் இருக்குது அதெல்லாம் இங்கே வைக்க முடியுமா. சப்போஸ் நீங்கள் ஒரு சோஃபா வச்சுருக்கீங்க, இப்போ தான் புதுசாக வாங்கியிருப்பீங்க, அந்த சோஃபாவை இந்த ஹாலில் வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்கு இடம் இருக்கா. டிவி வந்து இப்போ சோஃபாக்கு நேரில் வைக்கணும், அப்போ டிவியும் சோஃபாவும் நேரில் வச்சா அந்த இடம் பார்க்க நல்லா இருக்கா. இந்த மாதிரி விஷயம்லாம் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் பிளான் பண்ணணும். இன்றைக்கி வேணுமோ உங்களுக்கு வீடு கட்டுறது ஒரு பெரிய ப்ராசஸாக தெரியலாம், பட் குடி போனதுக்கப்புறம் அந்த வீடை ஒரு 30-40 வருஷம் வாழ்வீங்க. 30-40 வருஷமும் நீங்கள் சோஃபாவும் டிவியும் வந்து நேருக்கு நேர் இல்லை, கொஞ்சம் கிராஸாக இருக்குது, இல்லை அங்கே உட்காரதுக்கு அந்த டிவி வைக்கிறதுக்கு அவ்வளோ சூட்டபிளான இடம் இல்லை அப்படின்னா அந்த 40 வருஷமும் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஸோ இது வந்து ஒரு நாள் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் சரியான டிசைனை நீங்கள் சூஸ் பண்ணல அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனே வச்சுருக்க மாட்டாங்க. அந்த ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் ப்ரொவிஷன் வைக்கிறது வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதே அதுக்கு ஒரு ப்ரொவிஷன் வைக்க ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. பட் அதுக்கப்புறம் இப்போ நம்ம பண்ணோன்னா அதை உடச்சிட்டு அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி அதை பெயிண்ட் அடிக்கணும். அதுக்கப்புறம் அந்த டஸ்ட்டெலாம் நிறைய வந்துச்சுன்னா எல்லா பாத்திரமும் நீங்கள் எடுத்து கழுவணும். ஸோ இது ரொம்ப சாதாரணமான விஷயம். பட் வீடு கட்டும் போது ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனோட ப்ரொவிஷன் வைக்கிறதுக்கு லிட்டரலாக எந்த பெருசாக செலவு ஆக போகிறதில்ல. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு ரூம்லேயும் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் வேணும், என்னென்னலாம் ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்னு ரூம் வைஸ் நீங்கள் எழுதி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு ரூமில் என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் தேவைப்படும் அப்படின்றத உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஒரு கான்ட்ராக்டர்கிட்ட போகும்போது எனக்கு ரூம் வைஸ் ஸ்பெசிஃபிகேஷன் இப்படி இருக்குது அப்படின்னு கொடுக்கும்போது மட்டும்தான் எக்ஸாக்டாக உங்கள் வீடை கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற ஒரு சரியான புரிதலுக்கு நீங்களும் உங்கள் கான்ட்ராக்டரும் வர முடியும். ஸோ உங்கள் கான்ட்ராக்டரும் நீங்களும் சரியான புரிதலுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வீடை அழகாக டிசைன் பண்ணியிருக்கணும். அந்த டிசைன் பண்ணுறது ஒரு குவாலிஃபைடு ஆர்கிடெக்டால் மட்டும்தான் அழகான குவாலிட்டியான டிசைனை உங்களுக்கு கொடுக்க முடியும். உங்களோட கனவு வீடை கட்டுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சூப்பரான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.